எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம வீட்டில் எப்போவுமே சாம்பார் செய்வோம். அது இது பேசிக்காவே தெரியாதவங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுக்காக நான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் சாம்பார் ட்ரை பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் வச்சு சாம்பார் வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் 1 கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து கழுவி எடுத்துக்கிட்டேன். 1 ஸ்பூன் போல் மஞ்சள், அதுக்கப்புறமா 6 பல் பூண்டு, அதுக்கப்புறம் சீரகம் 1 கையளவு, ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா இது தேவையான அளவு இப்போ 1 கப்பு ஊற்றுறோம்னா 1½ கப்பு போல் தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு, அவ்வளோதாங்க. இப்போ நம்ம 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் குழஞ்சி வரணுன்னா நீங்கள் 5 விசில் கூட விட்டு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம் இது நல்லா பொரிஞ்சு வர டயத்தில் நம்ம 1 கை அளவு வெங்காயம், இந்த 1 கை அளவு வெங்காயம் எடுத்து நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, இது ரெண்டையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்குற டயத்தில் 1½ தக்காளிங்க, ஒரு சின்ன தக்காளி, ஒரு பெரிய தக்காளி, இது வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நறுக்கி வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்குற டயத்தில் நான் 1 கை அளவு முருங்கைக்காவும், அதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸு உருளைக்கிழங்கு, இது தோல் சீவிட்டு சேர்த்துக்கிட்டேன். இது வதங்குறதுக்கு முன்னாடி நம்ம புளி கொஞ்சம் ஊற வச்சுக்கலாம். புளி இதுக்கு ஊற்றினா கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாம்பார், அதனால் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா இது வதங்குற டயத்தில் கொஞ்சம் மஞ்சள்தூள் 1 ஸ்பூனும், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூனும், சாம்பார் தூள் 3 ஸ்பூனும் சேர்த்துக்கலாம். இது சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இது நல்லா வெந்து வரட்டும். அதுக்குள்ளே நம்ம பருப்பு எடுத்துக்கலாம். பாருங்கள், எனக்கு இந்தளவுக்கு வெந்துடுச்சு. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேகணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் 2 விசிலும் கூட சேர்த்து விட்டுக்கோங்க. எனக்கு இந்தளவுக்கு போதும். அதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு இந்த முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கும் வேகிற அளவுக்கு விட்டுக்கலாம். இது நல்லா வெந்து வர டயத்தில் நம்ம பருப்பு வேக வச்சுருந்தோம் இல்லைங்க, அதில் ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருந்தோம். அதனால் உப்பு பார்த்துட்டு அளவாக ஒரு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இதை நல்லா கலக்கினதுக்கப்புறமா லைட்டாக பதம் சூடு வரும்போது கொஞ்சம் புளித்தண்ணி ஊற்றி இது லைட்டாக இந்த அளவுக்கு கொதித்து வரும்போது, லைட்டாக கொதிக்கும்போது நம்ம கொத்தமல்லியை தூவி விட்டு இன்னும் ஒரு கொதி விட்டு நம்ம இறக்கணும் அப்படின்னா நமக்கு முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு சாம்பார் ரெடி. இது தோசைக்காகட்டும், சாப்பாட்டுக்காகட்டும், இட்லிக்காகட்டும் எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த சாம்பார் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.